Hi guys, welcome to Pavi Entertainment. இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான மியூசிக் மிஷின் பத்தி தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வீடியோ பார்க்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மிஷினை எப்படி ஆன் பண்ணனும், ஆஃப் பண்ணனும், இதுல என்னென்ன பெனிஃபிட் இருக்கு, எப்படி யூஸ் பண்ணனும்னு சொல்லுங்கக்கா. இவங்க ஃபர்ஸ்ட் டைம் மிஷினை ஆன் பண்ணி வச்சுருந்தாங்க. நான் கேட்ட அப்புறம் எல்லாமே ஆஃப் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட் வந்து சொல்ல போகிறாங்க. இது ஆன் பண்ணோன்னா ஊசி மேலே போடும். இது கசிச்சு லைட் இருக்கா. இந்த சுவிட்ச் ஆன் பண்ணாக்கா ஊசி மேலே போயிடுமா? இது பண்ண முடியாது. பண்ணோம். இது ஆன் பண்ணோன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. அதை பண்ண முடியாது. லைட் எரியணுமா? கிரீன் கலர்ல இந்த லைட் எரிஞ்சாக்கா மேலே தூக்கும். இங்கே கீழே இருக்குது எரிஞ்சாக்கா அது மேலே தூக்க முடியாது. ஊசி இது மட்டும் இதாக இருக்குது. இது பண்ணோன்னா மேலே பண்ண முடியாது. இது பண்ண அக்கா, இந்த மிஷினில் ஆயில் விடுவீங்களா? ஆயில் ஊற்றுவீங்களா? அது எங்கே ஊற்றுவீங்க? கீழே இருக்கு. ஆயில் கீழே இருக்கு. எத்தனை முறை ஒரு வாட்டி ஊற்றணும்? புதுசாக வேணும்னா மாதம் சேஞ்ச் பண்ணோம். மாதத்தில் ஒரு நாள். சின்னதாக பண்ணோன்னா இந்த சின்ன இதமாக இதை கரெக்டாக ஆகிக்கும். ஃபுல்லாக நைஸ் பண்ணோன்னா இது மாதிரி இருக்க கீழே மேலே பண்ணோன்னா அந்த பக்கம் இது இல்லைன்னா இதை இருக்க மேலே பண்ணோன்னா வேற இருக்கா. இதில் யூஸ் பண்ண முடியாது. இது மட்டும் தான் யூஸ். ஊசி மேலே தூக்கணும்னா இங்கே இங்கே இது பண்ணுமா? ஊசி இல்லையா? இது அதுவா? இங்கே தள்ளணுமா? அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.